ஒரு காட்டில் ஒரு மான் இருந்தது. அது மிகவும் அழகான கொம்புகளை கொண்டது. தினமும் குளத்துக்கு போய் தன் பிரதிபலிப்பை பார்த்து, என் கொம்புகள் எவ்வளவு அழகு, நான் எல்லா விலங்குகளிலும் சிறந்தவன் என்று திமிராக இருந்தது. ஒரு நாள் வேட்டைக்காரன் வந்தான். மான் ஓடத் தொடங்கியது. அப்போது அதன் அழகான பெரிய கொம்புகள் மரக்கிளையில் சிக்கிக் கொண்டன. மான் பயந்து கஷ்டப்பட்டு தப்பித்தது. அப்போது அது உணர்ந்தது, அழகு பெருமை பேசுவதற்கல்ல, பாதுகாப்பாக வாழ்வதே முக்கியம். திமிர் ஆபத்தை வரவழைக்கும், தாழ்மை வாழ்க்கையை காப்பாற்றும்.